நீச்சல் குளம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படிதானங்க. ஆனா நீச்சல் குளம் அப்படின்னாலே நமக்கு சாதாரணமா என்னங்க தெரியும், ஒரு பெரிய தொட்டில ஒரு நீல நிற தண்ணீர்ல அடைச்சு வச்சிருப்பாங்க, அதுல ஜாலியா குளிக்கிறது அப்படிதானங்க. ஆனா இந்த உலகத்துல பல வகையான வினோதமான நீச்சல் குளங்கள் எல்லாமே இருக்குதுங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா, பூல் அட் தி சஃபாரி லாட்ஜ், சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சஃபாரி லாட்ஜில் தாங்க இந்த அமேசிங்கான நீச்சல் குளமே இருக்குது. எதனால இதை ஒரு அமேசிங் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த ஸ்விம்மிங் பூலை சுற்றி காடு தாங்க. அந்த காட்டில் பல வன விலங்குகள் எல்லாமே இருக்குது. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம குளிச்சிட்டு இருக்கும் போதே நம்மளால அந்த வன விலங்குகளை பார்க்க முடியும். ஆனா அதனால நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வர போறது இல்லைங்க. இதுல நீங்க குளிக்கும் போதே உங்களை சுத்தி உள்ள இயற்கை காட்சிகள் எல்லாமே உங்களை பயங்கரமா பிரமிப்பாகுங்க. ஸோ இதுல ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இரண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, கேஜ் ஆஃப் டெத், ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியால தாங்க இந்த ஒரு நீச்சல் குளம் இருக்குது. இது அமேசிங் ஒண்டர், அதையும் தாண்டி ஒரு த்ரில்லான நீச்சல் குளம் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாங்க. எதனால இப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த நீச்சல் குளத்துக்குள்ள முதலையை தூக்கி போட்டிருக்காங்க. என்னடா முதலையெல்லாம் எதுக்கு நீச்சல் குளத்துல போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்களா, ஒரு த்ரில்லான அனுபவத்துக்காக தாங்க. உங்களை ஒரு வட்டமான கூண்டுக்குள்ள வச்சுதாங்க உள்ளேயே அனுப்புவாங்க. இருந்தாலும் முதலைகள் அந்த கூண்டை தாக்க தான் முயற்சிக்கும். பயங்கரமா நீங்க உள்ள போனதுக்கு அப்புறமாவே, அந்த கூண்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமாவே அந்த கூண்டை முதல்ல தாக்க தொடங்கிருங்க. 18 வயசுக்கு மேல இருந்தா மட்டும்தாங்க இதுக்குள்ள போக முடியும். நீங்க எவ்வளவுதான் பயமே இல்லாத ஆளா இருந்தாலும் அந்த ஒரு செகண்ட் கண்டிப்பா உங்களுக்கு பயங்கரமா பயம் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஸோ ஒரு த்ரில்லான ஒரு ஸ்விம்மிங் பூல் தான் இந்த கேஜ் ஆஃப் டெத். மூன்றாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ப்ரௌண்டி ராக் பூல், ஆஸ்திரேலியா. நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்துல தான் இது இருக்குதுங்க. 1987 இதை கட்டியிருக்காங்க. இந்த நீச்சல் குளம் இருக்கிறது எங்க அப்படின்னா, கடற்கரையில தாங்க இருக்குது. அதாவது கடற்கரையை ஒட்டி தான் இந்த நீச்சல் குளமே இருக்குதுங்க. எதுக்காக இந்த நீச்சல் குளத்துல குளிக்கிறோம், அதையும் தாண்டி இதுல ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் என்ன கிடைக்குது அப்படின்னா, இதுல குளிக்கும் போது கிட்டத்தட்ட நாம கடல்ல குளிக்கிற ஒரு ஃபீலே நமக்கு கிடைக்குங்க. அதுதான் நான் முதலே சொன்னேன், நீச்சல் குளம் அதை ஒட்டி தான் இருக்கு. இந்த நீச்சல் குளத்திற்கும் அந்த கடலுக்கும் ஒரே ஒரு வேலி மட்டும் தாங்க கேப்பே இருக்குது. சில நேரங்கள்ல கடல்ல பயங்கரமா அலை அடிச்சிச்சு அப்படின்னா, அந்த அலை, அதாவது கடல் தண்ணி எல்லாமே இந்த ஸ்விம்மிங் பூலுக்குள்ள வந்துருங்க. அந்த ஒரு டைம் நமக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நான்காவது மட்பூல். இந்த மட்பூல் அப்படின்ற நீச்சல் குளம் ட்ரினிடாட் அப்படின்ற ஒரு தீவுல தாங்க இருக்குது. ஸ்விம்மிங் பூல் அப்படின்னாலே என்னங்க, நீல நிற தண்ணீர்ல இருக்கும், அதுலலாம் நம்ம குளிக்கலாம் அப்படிதானங்க. ஆனா இதுல என்ன ஒரு டிஃப்ரெண்டா ஒரு வினோதமா இருக்குது அப்படின்னா, இந்த நீச்சல் குளம் முழுக்க முழுக்க சேரால் ஆனதுங்க. தண்ணீர் சுத்தமா இருக்காது, அதுக்கு பதிலா இயற்கையான சேர் தான் இதுக்குள்ளேயே இருக்கும். இதுல குளிப்பறவங்க எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல குளிப்பாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, ஆமாங்க, மக்கள் எல்லாருமே இந்த சேர்ல தாங்க குளிச்சு ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மட்பூல்ல குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல ஒரு கடல் இருக்குது. மறுபடியும் அங்க போய் குளிச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஐந்தாவது தி எட்ஜ் பூல். உலகத்திலேயே வினோதமான கட்டமைப்பு கொண்ட ஒரு நீச்சல் குளம் அப்படின்னா இந்த எட்ஜ் பூலை சொல்லலாங்க. எதனால இப்படிலாம் சொல்றோம் அப்படின்னா, மலையோட உச்சியில, அதாவது அதோட விளிம்புல தாங்க இந்த கட்டமைக்கப்பட்ட ஒரு குளமே இருக்குது. அதாவது ஒரு ஸ்விம்மிங் பூலே இருக்குது. இந்த எட்ஜ் பூல்ல இன்னொரு டிஃப்ரெண்டான ஃபீல் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த நீச்சல் குளத்தோட அடிப்பகுதி முழுக்க முழுக்க கண்ணாடியால் ஆயிருக்குங்க. இதனால நம்ம இதுல குளிக்கும் போது ஏதோ ஒரு உயரமான இடத்துல எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தாங்க நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா அந்த டைம்ல அது அமேசிங்கா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆறாவது கட்டிகீஸ் ஹோட்டல் ஸ்விம்மிங் பூல். அதாவது கட்டிகீஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டல்ல தாங்க இந்த ஒரு அற்புதமான வினோதமான ஸ்விம்மிங் பூலே இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூல்ல என்ன ஒரு வினோதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு வெள்ளை நிற, அதாவது முழுக்க முழுக்க வெண்மையான ஒரு குகைக்குள்ள தாங்க இந்த ஸ்விம்மிங் பூலே இருக்குது. நீங்க இதுல குளிக்கும் போது உங்களை சுத்தி முழுக்க முழுக்க வெண்மையா மட்டும்தாங்க இருக்கும். அந்த குகையோட அடியில தான் ஒரு நீல நிற தண்ணீரோட இந்த ஸ்விம்மிங் பூல் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இதுல குளிக்கும் போது உங்களுக்கு ஒரு பீஸ் மைண்ட் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஏழாவது தி டேங் கோல்டன் நக்சட், லாஸ் வேகாஸ். லாஸ் வேகாஸ் அப்படின்ற இடத்துல தான் இந்த ஒரு அற்புதமான நீச்சல் குளமே இருக்குதுங்க. இந்த நீச்சல் குளம் மூலமா என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, நீங்க குளிச்சிட்டு இருக்கும் போதே தண்ணி உங்க மேல கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்ல, முழுக்க முழுக்க கண்ணாடியால தான் இது ஆகிருக்கு. ஒரு வட்டமான ஷேப்ல தான் இது இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க குளிச்சிட்டு இருக்கும் போது உங்க பக்கத்துல நீர் நிரப்பப்பட்டு அதுக்குள்ள பல வகையான மீன்கள் எல்லாமே இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே அற்புதமா குளிக்கக்கூடிய ஒரு அனுபவம் இங்க உங்களுக்கு கிடைக்கும். எட்டாவது என்னன்னா, ரெட் ஒயின் பூல், கிரீன் டீ பூல், காஃபி ஸ்விம்மிங் பூல். இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா, ஜப்பான்ல தாங்க.
உன்னிசன் அப்படின்ற ஒரு ரெசார்ட்ல தான் இது இருக்குது. இந்த ரெட் ஒயின் நீச்சல் குளத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இங்க உண்மையாவே அவங்க ரெட் ஒயினை உள்ள கொட்டி வச்சிருக்காங்கங்க. அதுல தான் நிரப்பப்பட்டிருக்கு. அதுல தான் நம்ம குளிக்கவும் செய்யணும். இதுல குளிக்கிறது மூலமா நம்ம இளமையா இருக்க முடியும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. அதனால தான் இதுல குளிக்கவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கிரீன் டீ, காஃபி, ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இதுல இருக்கு. கிரீன் டீயை பாத்தீங்க அப்படின்னா முழுக்க அதுல கிரீன் டீ நிரப்பப்பட்டிருக்கு. அதுல தான் குளிக்கிறாங்க. மறுபடியும் காஃபி ஸ்விம்மிங் பூல்ல பார்த்தோம் அப்படின்னா முழுமையா காஃபி நிரப்பப்பட்டிருக்கு. அதுல தாங்க குளிக்கிறாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான அனுபவம் எல்லாமே இந்த ஒரு ஸ்விம்மிங் பூல்ல கிடைக்குது. 9வது என்னன்னு பாத்தீங்கன்னா 360 டிகிரி இன்ஃபினிட்டி பூல் லண்டன். லண்டன்ல உள்ள ஒரு வினோதமான கட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த உலகத்திலே ஒரு வினோதமான ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இதுல சோகம் என்ன அப்படின்னா, இன்னும் இதை திறக்கப்படல. கண்டிப்பா இந்த வருடத்துல திறந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல அப்படி என்னடா டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உயரமான பல வித்தியாசமான கட்டமைப்பு கொண்ட ஒரு பில்டிங்கோட உச்சியில தாங்க இந்த ஸ்விம்மிங் பூலே இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூல்ல 4 பக்கமும் கண்ணாடி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஸ்விம்மிங் பூலோட அடிப்பகுதியும் கண்ணாடியால தான் ஆயிருக்கு. இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம குளிச்சிட்டு இருக்கும் போதே அந்த பில்டிங்கோட கீழே யார் இருக்கா அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, அந்த பில்டிங்ல கீழே இருக்கிறவங்களால கூட மேல குளிக்கிறவங்கள பார்க்க முடியுங்க. ஸ்விம்மிங் பூல அற்புதமா பார்க்கக்கூடிய காட்சி எல்லாமே இதுல இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூல்ல நீங்க எப்படி இறக்கி விடப்படுவீங்க அப்படின்னா, ஸ்பைரல் கேஜ் அப்படின்ற ஒரு கருவி மூலமா தான் இறக்கி விடப்படுவீங்க. கண்டிப்பா இந்த வருடத்துல இதை ஓபன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. 10வது அமாங்கிரி யுஎஸ். இந்த நீச்சல் குளம் இருக்கும் இடமே ரொம்ப வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம். யுஎஸோட ஒரு மலை பகுதியில தாங்க இது இருக்குது. நம்மளை சுத்தி மலை இருக்கும். மலையோட ஒரு அடிப்பகுதி, அதாவது பல மலைகள் இருக்கிற ஒரு இடத்துல கீழே, அதாவது அடிப்பகுதியில ஒரு பெரிய குண்டு தோண்டி தான் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த குண்டுல தாங்க இந்த நீச்சல் குளத்தையே அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த நீச்சல் குளத்தோட கீழே முழுவதுமா லைட்டை பிக்ஸ் பண்ணியிருக்காங்க, பொருத்தி வச்சிருக்காங்க. இரவு நேரங்கள்ல இதுல குளிக்கும் போது நமக்கு ஒரு டிஃபரெண்டான ஃபீல் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லைங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, நம்ம பார்த்த 10 நீச்சல் குளத்துல, அதாவது ஸ்விம்மிங் பூல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நீச்சல் குளம் எது? கண்டிப்பா இதுல ஒரு வாட்டியாவது குளிச்சே ஆகணும்டா அப்படின்னு நீங்க நினைச்ச நீச்சல் குளம் எது அப்படின்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வினோத உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.